கனடா ஒன்டாரியோ மாகாணத்தில் இன்று கடும் பனிப்பொழிவு. கனடா ஒன்டாரியோ மாகாணத்தில் 17/1/2022 திங்கட்கிழமை அன்று கடும் பனிப்பொழிவு மற்றும் கடும் காற்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. 15 தொடக்கம் 20 சென்டிமீட்டர் அளவிலான பனிப்பொழிவு எதிர்வு கூறப்பட்ட நிலையிலும் இரவு முழுவதும் பொழிந்த பனியின் காரணமாக 35 சென்டிமீட்டருக்கும் அதிகமான பனிப்பொழிவு இடம்பெற்றிருந்தது. இதன் காரணமாக பாடசாலைகள் அனைத்தும் மூடப்பட்டிருந்தன மற்றும் வேலைகளுக்கு செல்வோர் தமது வாகனங்களை இயக்க முடியாமலாலும் வீதிகளில் பயணிக்க முடியாமையினாலும் பல சிரமங்களை எதிர்நோக்கினார்கள். பகல் முழுவதும் பனிப்பொழிவு தொடர்ந்த வண்ணம் இருந்ததை நாம் காணக்கூடியதாக இருந்தது. இந்நிலை மேலும் மோசமடைவதற்கு சான்றாக மாலை 5 மணியளவில் அதிக காற்று வீசும் என்றும் வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. டிடிசி பேருந்துகள் காலையில் பயணிகளுக்காக சேவையில் ஈடுபட்டிருந்த போதிலும் மதியத்திற்கு மேல் வீதிகளில் ஏற்பட்ட பாரிய பனிக்குவியல்களால் பேருந்துகள் அனைத்தும் இடைநடுவில் தமது சேவைகளை ரத்து செய்ததன் காரணமாக ஏராளமான பயணிகள் பல மணி நேரங்களாக கடும் குளிரில் அவதிப்பட்டிருந்த நிலை ஏற்பட்டது. மேலும் அத்தியாவசியமான தேவைகளுக்காகவும் பணி நிமித்தமாகவும் வீதிகளில் சென்ற பல மோட்டார் வாகனங்கள் இடைநடுவில் பனிக்குவியல்களுக்குள் சிக்குண்டு தவித்தார்கள். பல ஆண்டுகளுக்கு பின் ஒன்டாரியோவில் ஏற்பட்ட ஒரு பாரிய இயற்கை அனர்த்தமாக கருதப்படுகிறது. விரிவான காணொளி தொகுப்பை நாளை தமிழாரம் இணைய தொலைக்காட்சியில் நீங்கள் பார்வையிடலாம்.